வெப்பப்படுத்தும் போது திண்ம நிலையிலிருந்து திரவ நிலைக்கு மாறும், திரவ நிலையிலிருந்து வாயு நிலைக்கு மாறும். இது ஒரு பொதுவான முறை அப்படின்னு சொல்லலாம். சில பொருட்களை மட்டும் நம்ம வெப்பப்படுத்தும் போது திண்ம நிலையிலேருந்து திரவ நிலைக்கு மாறாமல் நேரடியாக வாயு நிலைக்கு போயிடும். அந்த வாயுவை குளிர்விச்சோம்னா மீண்டும் நமக்கு திண்மமாகவே கிடைச்சிரும். இந்த நிகழ்வை தான் நம்ம வந்து பதங்கமாதல் அப்படின்னு சொல்லுவோம். இங்கிலீஷில் சப்ளிமேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது திண்ம பொருளை வெப்பப்படுத்தும் போது நேரடியாக வாயுவாக மாறக்கூடிய பொருள்கள் எல்லாம் பதங்கமாதலுக்கு உட்படுதுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி என்னென்ன பொருள்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம அன்றாட வாழ்க்கையில் கற்பூரம், நாப்தலின் உருண்டை, பூச்சுருண்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அயோடின், அது எல்லாமே நேரடியாக பதங்கமாதல் நிகழ்ச்சிக்கு நடக்கக்கூடியது. அதாவது நேரடியாக திண்ம நிலையிலேருந்து வாயு நிலைக்கு போகக்கூடியது. அதனால தான் எப்போவுமே கற்பூர டப்பா பார்த்தோம்னா க்ளோஸில் தான் கற்பூரத்தை வச்சுருப்பாங்க, ஓப்பனில் வச்சுருக்க மாட்டாங்க. அதே போல் நாப்தலின் பாலுன்னு பார்த்தோம்னா நம்ம இந்த துணியெல்லாம் இருக்கிற அந்த பீரோவில் போட்டு வைப்பாங்க. அது நாளடைவில் பார்த்தோம்னா காணாமல் போயிடும். ஸோ அங்கே என்ன நடக்குது அப்படின்னா பதங்கமாதல் நிகழ்வு நடக்குது. ஸோ அதில் பூச்சிகள்லாம் அங்கே வந்து அண்டாமல் இருக்கிறதுக்காக அதை சேர்க்குறாங்க. அதே போல் நம்ம அயோடின் கலந்த உப்பை எப்பவுமே வந்து க்ளோஸில் தான் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுனோட நோக்கமும் அதுதான். ஏன்னா அயோடின் கலந்த உப்பை நம்ம ஓப்பன் பண்ணி முன்னால் வச்சுருந்த மாதிரிலாம் வைக்கும்போது அதில் இருக்கிற அயோடின்லாம் பதங்கமாதல் முறையில் போயிடும். ஸோ நமக்கு வந்து அதனோட யூஸ் கிடைக்காது. அதனால் நம்ம வந்து அயோடின் கலந்த உப்பை எப்போவுமே க்ளோஸில் தான் வச்சுருக்கணும். இப்போ அந்த பதங்கமாதல் நிகழ்வு எப்படி நடக்குது, எப்படி நமக்கு திரும்பவும் அது கிடைக்குது, அந்த வாயுவை எப்படி நம்ம திரும்பவும் கற்பூரமாகவே பெறலாம் அப்படின்றத ஒரு கற்பூரத்தை வச்சு செஞ்சு பார்க்கலாம். ஆக்சுவலாக கற்பூரத்தை நேரடியாக பற்ற வச்சு எரிய வச்சிட்டோம் அப்படின்னா அது வேதியியல் மாற்றம். அங்கே வந்து கற்பூரம் எரிஞ்சு நமக்கு வெப்ப ஆற்றலையும் ஒளியையும் கார்பனையும் கொடுத்துரும், நீர் இதெல்லாம் கிடைச்சிடும். ஸோ அது ஒரு வேதிவினை. அது வந்து நம்ம மீண்டும் நம்ம கற்பூரமாலாம் மாற்ற முடியாது. ஆனால் கற்பூரத்தை எரிக்காமல் அதை வெப்பப்படுத்தினோம்னா மீண்டும் கற்பூரத்தை நம்மளால் பெற முடியும். அதுதான் இயற்பியல் மாற்றம், பதங்கமாதல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு நம்ம கற்பூரத்தை வந்து இப்போ பதங்கமாதல் நிலைக்கு உட்படுத்தலாம். அதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு அமைப்பு உருவாக்கிக்கிறோம். ஸோ இந்த சைனா டிஷ் போட்டிருக்கோம், வச்சுருக்குறோம். இதுக்கு மேலே இந்த கற்பூரத்தை போடுறேன். கற்பூரம் நல்லா சூடாகணும். இப்படியே விட்டுட்டோம்னா அந்த ஆவி போயிடும். ஸோ அதை நம்ம ஆவி திரும்ப பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை க்ளோஸ் பண்ணுறோம். அப்புறம் இந்த ஃபனல் வச்சு க்ளோஸ் பண்ணுறோம். இங்கே மேலே வந்து காட்டன் வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஆவி போயிடும் ஓப்பனில் இருந்ததுன்னா, அதனால் அதை க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இந்த அமைப்பு அப்படியே ஒரு கொஞ்சம் நேரம் இருந்ததுன்னா நமக்கு அழகாக மீண்டும் கற்பூரம் கிடைச்சிரும். இதுதான் பதங்கமாதல். இப்போ திண்ம நிலையில் இருக்கிற கற்பூரம் வெப்பப்படுத்தும் பொழுது திரவ நிலைக்கு மாறாமல் நேரடியாக வாயு நிலைக்கு மாறி அந்த வாயுவை குளிர்விக்கும் போது மீண்டும் நமக்கு திண்மம் கிடைக்குது அப்படின்னா அந்த நிகழ்வு பதங்கமாதல் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து நம்ம அதை வந்து பார்க்கலாம், எப்படி அது மீண்டும் நமக்கு கற்பூரம் கிடச்சிருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இது பொருட்களை பிரிக்கக்கூடிய ஒரு முறைன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ கற்பூரம் வந்து பதங்கமாகுதுன்னா தூய கற்பூரம் மட்டும்தான் பதங்கமாகி இந்த ஃபனலில் படியும். கற்பூரத்தில் வேறு ஏதாவது மாசுகள் கலந்துருக்குன்னா அது அப்படியே சைனா டிஷ்ஷில் தான் நிற்கும். ஸோ பொருட்களை பிரிக்கக்கூடிய ஒரு முறைகள்லேயும் ஒன்று பதங்கமாதல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி நம்ம பார்க்கலாம். கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நம்ம வச்சோம் பதங்கமாதலுக்கு அந்த கற்பூரம் இப்போ என்ன ஆயிருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக படிஞ்சிருக்குது. ஸோ நமக்கு மீண்டும் கற்பூரம் கிடச்சிருச்சு. இங்கே எதுவும் திரவம் கிடையாது. அதுதான் நமக்கு இங்கே பார்த்திங்கன்னா எதுவுமே லிக்விட் இல்லை. இப்போது நம்ம அந்த திண்மத்தை வெப்பப்படுத்தும் போது திரவமாக மாறாமல் நேரடியாக நமக்கு வாயுவாக கிடச்சிது. அந்த வாயுவை நம்ம வெளியே போகாமல் குளிர்விச்சும் போது நமக்கு மீண்டும் திண்மமாகவே கிடச்சிருக்கு. இது இதை தான் நம்ம இந்த நிகழ்வை தான் படிகமாக்கல் அப்படின்னு சொல்கிறோம். எப்போவும் மறக்காமல் வச்சுக்கணுன்னா இது மாதிரி ஒரு சோதனையை வீட்லேயே அழகாக செஞ்சு பார்க்கலாம். ஸோ இது வந்து ஒரு இயற்பியல் மாற்றம், தூய கற்பூரம். இதை வந்து நம்ம எரிய வச்சு கூட பார்க்கலாம். முன்ன எரிஞ்சதை விட இது இன்னும் நல்லா எரியும். ஸோ நம்ம இந்த தூய கற்பூரத்தை எரிய வச்சிடலாம். இது என்ன மாற்றம்னா வேதியியல் மாற்றம். இது நமக்கு திரும்பவும் பதங்கமாதல் முறையில் கற்பூரம் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்காது. இது வேதியியல் மாற்றம். எவ்வளோ அழகாக எரியுது. ஸோ நம்ம கற்பூரம் மீண்டும் கிடச்சிருச்சு.
இந்த நிகழ்வு தான் பதங்கமாதல்னு சொல்லுவோம்.